நாம் இப்போ பார்த்துருக்க அருமையான ஒரு 2 பெட்ரூம் வீடு, அப்பார்ட்மெண்ட் வீடு வாடகைக்கு இருக்குங்க. இந்த ஈரோட்டில் ஹார்ட் ஆஃப் த சிட்டியில் ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் அமைஞ்சிருக்குங்க. இது வந்து 3rd ஃப்ளோரில் அமைஞ்சிருக்குங்க. இப்போ நம்ம லிஃப்ட்டில் வந்துவிட்டோம். கார் பார்க்கிங் இருக்குது, லிஃப்ட் வசதி இருக்குதுங்க. இந்த வீடு வந்து சவுத் ஃபேஸ் பண்ண வீடுங்க. செமி ஃபர்னிஷ்டு ஹவுஸுங்க. உங்களுக்கு ஹால்க்கு பார்த்தா இப்போ டைனிங் ஏரியா. இப்போ பார்த்துட்டு மாடலர் கிச்சன் ஏரியா பார்த்துட்ருக்குங்க. இதில் ஒரு சர்வீஸ் ஏரியா, யூட்டிலிட்டி ஏரியாவும் கொடுத்துருக்காங்க. இதில் ஒரு பூஜை ரூமும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. காமன் டாய்லெட் இருக்குது, வாஷ் மிஷின் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இது ஒரு பெட்ரூம் பார்த்துட்ருக்கோம், வார்ட்ரோப் ஒர்க் பண்ணியிருக்காங்க. வெளியில் பால்கனி ஏரியாவும் கொடுத்துருக்காங்க. அதில் ஒரு ஸ்டோர் ரூம் ஏரியா தனியாக கொடுத்துருக்காங்க. பார்க்குறது ஒரு மாஸ்டர் பெட்ரூம் பார்த்து வித் பால்கனியோட அட்டாச் டாய்லெட் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட வாடகை 15,000 அட்வான்ஸ் வந்து 5 months அட்வான்ஸுங்க. நான் பார்த்துருக்க பால்கனி ஏரியா. இந்த வீடு ஈரோடு ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் அமைஞ்சிருக்குங்க. வாடகை 15,000, அட்வான்ஸ் வந்து 5 monthsங்க. மேலும் இருக்குது, கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.